ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஓரியன்டேஷன் அண்ட் டே 1 நான் எடுத்துடலாம் இருக்கேன். சாப்டர் 1 ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு ஆஃப் த கிளாஸ். ஃபர்ஸ்ட் ஓரியன்டேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூர்ல இருக்குது, கோயிலில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்குது டெய்லி. ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, லைன் பெருசா வர மாட்டேங்குது. பெருசா பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. தேவரோட சரணம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சாலாகாய சக்ஷுர் உன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஓரியன்டேஷன் டே அண்டர் 18 கீதா 18 days. அது என்ன பண்ண போறோம்னா, முதல்ல இந்த 12 டாப்பிக்கையும் நான் கவர் பண்ண போறேன். ஓகே, இன்ட்ரடக்ஷன், டெக்ஸ்ட் புக் எந்த வாங்கிக்கலாம், எதை வச்சு ஃபாலோ பண்ணணும், வாட்ஸ்அப்பில் கோடு எப்படி நீங்கள் வாட்ஸ்அப்பில் பிஹேவ் பண்ணிக்கணும், அப்புறம் டீச்சரும் யார் கிளாஸ் டீச்சர் யார் அட்மின் பற்றி சொல்லுவேன். இதில் இங்கே இருக்கிறதையும் வரிசையாக வரும். ஓகே, இது பேஸ்ட் ஆன் த டீச்சிங்ஸ் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாதா, ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா. அவரை வச்சுதான் நம்ம இப்போ இது படிக்கிறோம். பகவத்கீதை புஸ்தகத்தை அவர் தான் பகவத்கீதை உண்மை உருவேல் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதிருக்கு. அவர் தான் எழுதுனது. அவர் தான் ஹீஸ் த ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். ஓகே, இந்த புஸ்தகம் எல்லாரும் வாங்கி வச்சுன்னு படிக்கும். பகவத்கீதை உண்மை உருவேல், இதுதான் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றோம். வேற எடிஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற பப்ளிகேஷன்லாம் வித்தியாசமா இருக்கும். ஓகே, இது சீலா பிரபுபாதா சான் பிரான்சிஸ்கோ இருக்குதுச்சு. அங்கே ரத யாத்திரை கொண்டாடினார். அதை பற்றின பிக்சர் இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லு. ஒரு இதுலையும் எப்போ சான்ஸ் கிடைக்குது சொல்லி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இந்த படத்தை வச்சுருக்கோம். அங்கே ரொம்ப கிராண்டாகவே கொண்டாடினார். அவர் 70 வயசுக்கு மேலே தான் அமெரிக்காவுக்கே போனது. அங்கே போயிட்டு போகிற வழியிலேயே அவருக்கு ஷிப்பில் 2 வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்தது. 3ஆவது வாட்டி வந்தால் பிழைக்க மாட்டேன்னு சொன்னார் கூட ஷிப்பில் இருக்கிறவங்க டாக்டர்ஸ் எல்லாம். அப்புறமா அதையும் ராத்திரி அவர் படுத்துட்டு இருக்கிற சமயத்தில் அந்த ஷிப்பில் அப்போ அவருக்கு கனவுல கிருஷ்ணர் உனக்கு வராது, நீ எடுத்து இந்த மிஷனை நீ கண்டினியூ பண்ணு அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொன்னதுனால அவர் கண்டினியூ பண்ணி இவ்வளோ பெருசாக இஸ்கான் வளர்ந்துருக்கு. நம்ம இதில் நமக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி நம்மளும் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம் அதில் சேர்ந்து படிக்கிறதுக்கு. ஓகே, ஒரு சின்ன குழந்தையா இருந்துச்சு. அவருக்கு பேர் அபயிச்சார், 2 பேர். அதனால அவ அப்பா கிட்ட சொல்லி எனக்கு ரத யாத்திரை பண்ணணும்னு கேட்டார் இந்த பிக்சர்ல. அது கேட்ட உடனே அவள் அப்பா கேட்ட உடனே அவள் அப்பா ஒரு மரத்துல ஒன்று பண்ணி கொடுத்தார். அக்கம் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் வீட்டுல இருந்தும் பிரசாதம் பகவானுக்கு பண்ணி எல்லாத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணி
எப்போதுமே சமைச்ச சாப்பாடு பிரசாதம் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்றது தான் விசேஷம். அது மாதிரி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதமாக சாப்பிட்டுட்டு எல்லாருமே சேர்த்து பெரிய அமக்கலமாக கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷனாகவே அதை கொண்டாடினார். சின்ன வயசுலேருந்தே 4-5 வயசுலேருந்தே அவருக்கு எல்லாமே இருக்கு. அவர் நல்லா பிரிஞ்சு வளசு கொஞ்சம் பெரியவரானதுக்கு அப்புறமா அவருடைய குருஜி யாருன்னா பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமி. அவருடைய டிசப்பியரன்ஸ் டே தான் இன்னைக்கு எல்லாரும் ஃபாஸ்டிங் 12 மணி வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு தான். அது இந்த அவர் என்ன சொன்னார் பார்த்துட்டு சீலா பிரபுபாதாவை பார்த்துட்டு சொன்னார், நீங்க உனக்கு நல்ல இங்கிலீஷும் வருது, நல்ல நாலேஜபிள் பர்சனா இருக்கு, நீ ஏன் மேலை நாடுகளுக்கு போய் நம்ம பகவத்கீதையை சொல்லி தரக்கூடாது அப்படின்னு அவர் அவரை ஊக்குவிச்சார். ஊக்குவிச்ச உடனே ஐயோ நம்ம குருஜி சொல்லிட்டாரு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரீச் பண்ணார். இந்த படம் 3வது படம் பார்த்தீங்கன்னா அதை பத்தி ப்ரீச் பண்ணதுதான். அப்புறமா நிறைய பேக் டு காட் ஹெட்ங்கிற புஸ்தகம் எழுதினார். அந்த புஸ்தகத்தெல்லாம் கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்டாக அங்கெல்லாம் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணார். அப்புறம் இந்த ஷிப்பு தான் அவர் போனது. இந்த ஷிப்பு பேர் ஜலதூத் பேர். அப்புறம் அங்கே ஹிப்பிஸ் எல்லாம் உட்காந்துட்டு அவரோட உட்காந்து மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இது பண்ணினா சாண்டிங் பண்ணினா எல்லாரும். ஸோ அதனால அவர் கிடுகிடுன்னு கொஞ்சம் முதல்ல போகும்போது அவர் கையில காசு இல்லை, கொஞ்சம் தான் இருந்தது. அந்த காசை வச்சுட்டு ப்ளீஸ் இருந்தா. அப்புறமா எல்லாம் ஹிப்பிஸ் எல்லாம் எல்லாருமே அவரை பத்தி கேலி காமிச்சிட்டு இருந்தார். ஆனா இருந்தாலும் அவர் அதிகம் மனத்தளராத விடாதுடன் பண்ணி எல்லாருக்கும் ஹிப்பிஸ் எல்லாமும் பண்ணி நிறைய சமையல் எல்லாம் வீட்டுல உட்காந்து சமைச்சு அதையே பகவானுக்கு பிரசாதமா படைச்சிட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்ணார். அவருடைய ஃபேவரட் ஸ்வீட் டிஷ் எதுனாக்கா குலாப் ஜாமுன். அதையும் அவர் பண்ணி அவர் கையாலேயே பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து எல்லாம் பண்ணியிருந்தார். ஓகே, அதனால அதையும் கொடுத்துருந்தார். அப்புறமா அங்க இருக்கிற பிரஸ் பீப்புள், பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எல்லாரும் அவரை பார்த்து அவர்கிட்ட இன்டர்வியூ மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் நிறைய புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அந்த புஸ்தகங்கள்லாம் ஒரு புஸ்தகமா உங்களுக்கு சின்ன சின்ன புஸ்தகமா தான் எழுதியிருக்கார். 70-80 புஸ்தகங்கள் இங்க படத்துலயே இருக்கு. இதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த புஸ்தகம் படிக்கணும்னு தோணுது சின்ன சின்னதா வாங்கி நம்ம இஸ்கான் மங்களூர்ல கேட்டேன்னாக்கா அவ உங்களுக்கு அனுப்புவா. அதை வாங்கி படிக்கும். இதான் பேக் டு காட் ஹெட். இது ஒரு வீடியோ இருக்கு. இதுல இந்த வீடியோ ஆன் பண்றேன், இது என்னன்னு பாருங்க. In Delhi, Bhaktivedanta Swami personally distributes copies of Back to Godhead and with small donations struggles to maintain the publication. He regularly sees Surendra Kumar Jain, a printer. It was somewhere in the month of February 1956 that I first met Prabhupada. He came to my press for getting the magazine printed, Back to Godhead. I found that it was not very easy for him to collect money. He would come to the press practically every day, and after the printing was done, he would do everything himself. But he was a dedicated person, a very committed person. And at the times when he was not in a position to pay the bills, I would ask him, why are you running this? Why don't you stop it? He would say, no, it is my mission. And one day, Surendra Kumar, you will see that I will succeed in my mission. He moves to 100 West 72nd Street. 3 months later, his typewriter and tape recorder for translating are stolen. Bhaktivedanta Swami later said, I came to America risking my life. I was physically unfit and at the fag end of my days. Sometimes I did not know where to live, nor was I used to the severe cold. Seemingly, I was alone for 1 year, but I never felt alone. I always felt the presence of my spiritual master, so I did not lose my enthusiasm, despite all difficulties. In Delhi, Bhaktivedanta Swami personally distributes copies of Back to Godhead, and with small donations, struggles to ஓகே, ஹரே கிருஷ்ணா. அது ஒரு ஸ்மால் வீடியோ. அவர் ப்ரெஸ் பிரிண்ட் அடிக்கிறதுக்கு கூட அவர்கிட்ட அதை பண்ண முடியாது, அதெல்லாம் வேண்டாமே, இதெல்லாம் இல்லை, இது என்னோட மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டினியூ பண்ணார். இந்த பிரபுபாதா பேலஸ் ஆஃப் கோல்டு விர்ஜீனியாவில் இருக்கிற பேலஸ். அவர் வெஸ்ட் விர்ஜீனியாவில் இருக்கு, யூஎஸ்ஏல. அப்புறம் பக்தி வேதாந்த மேனர் இது யூகேல இருக்கு இது மாதிரி. அப்புறம் இது
உக்ரைன்ல இருக்கிற இடம். உக்ரைன் அண்டு ஜர்பன் சவுத் ஆப்பிரிக்கா. இது மாயாப்பூர் வெஸ்ட் பெங்கால் இந்தியாவில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. இது மாதிரி மொத்தமாக 108 இடத்துல அவர் இஸ்கான் டெம்பிள் நிறுவியிருக்கார். இந்தியாவிலே நிறையாவே இருக்கு. அவர் வந்து 1900 ஆகஸ்ட் 1965க்கு 65 65ல ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். மொத்தம் 108 ஊர்ல இஸ்கான் டெம்பிள் கட்டியிருக்கார். Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama. ஓகே. ஸோ அந்த இடத்துக்கு அவர் போனதுக்காக அந்த வேர்ல்டு மேப்பில் அப்படி காமிச்சு அந்த மந்திரத்தையும் உங்களுக்கு சொல்லியாச்சு. அதுக்காக தான் இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி அன்றைக்கு ஸ்ரீலா பிரபுபாதாவுடைய இதுவும் இருக்கும். எந்த கோயிலில் போனாலும் இஸ்கான் டெம்பிளில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ராதா கோவிந்தா இது கிருஷ்ணர் இருப்பார், கிருஷ்ணரும் ராதையும் இருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலா பிரபுபாதாவும் கண்டிப்பாக இருப்பார். ஓகே. ஸோ இது எங்கே இருக்குது? இஸ்கான் மங்களூருங்கிறது டோல்கேட் கத்ரி மங்களூரில் இருக்குது. அதனுடைய டெம்பிள் பிரசிடென்ட் யாருன்னா ஹெச்ஜி நாமனிஷா தாஸ் பிரபுஜி. அவர் பிடெக் படிச்சிருக்காரு, ஐஐடி கான்பூரில் தான் படிச்சிருக்கார். படிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு படித்து முடிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு இல்லை, ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒர்க் பண்ணினார், இன்ஃபோசிஸில் அதில் ஒர்க் பண்ணினார். ஒர்க் பண்ண உடனே அவருக்கு வந்து அவள் அம்மாட்ட சொல்லி இந்த மாதிரி நான் வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் லைனில் தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இதில் ஜாயின் பண்ணிட்டார். அவர் 28 வருஷமாக இதில் இப்போ வந்து சர்வீஸில் இருக்கு, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணியிருக்கார். அவருடைய இன்ட்ரெஸ்ட் அவருடைய இன்ஸ்பிரேஷனில் தான் நம்ம ஆன்லைனில் இந்த கிளாஸஸ் கோவிட் டயத்தில் ஆரம்பித்தோம். அதனால தான் இந்த கிளாஸ் நடந்துருக்கு. தேங்க்ஸ் டு நாமனிஷா தாஸ் பிரபுஜி. பகவத்கீதானா என்ன? Bhagavad Gita is an epic scripture that has the answer to all our problems. It was considered a spiritual dictionary by Mahatma Gandhi, and it is a book of inspiration for many readers across the planet. அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன? நமக்கு தினப்படிக்கு நமக்கு எத்தனையோ ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? எபிக்ஸ் இது இந்த பகவத்கீதாவில் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. 700 ஸ்லோகத்தையும் நம்ம படிக்க நமக்கு தெரியும். ஒவ்வொரு ஸ்லோகமும் நமக்கு ஹெல்ப், எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது. ஒரு ஸ்லோகம் நமக்கு ஏதாவது உடம்பு சரியாயில்லை, ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் நமக்கு இருக்கிற ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இந்த 700 ஸ்லோகாஸ்ல கிடைக்கும். இந்த கிளாஸை கவனிச்சாலே முதல்ல உங்களுக்கு பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு கிருஷ்ணர் நம்மளோட இருக்காருன்னு தெரிஞ்சு போயிடும். மகாத்மா காந்தி அதை ரொம்பவே இருந்துட்டு இன்ஸ்பிரேஷன் ஃபார் மெனி லீடர்ஸ்க்கு எல்லாமும் அது மாதிரி இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்குது.
ஸோ மகாத்மா காந்தி அண்டு இவர் யாரு, இது வந்து என்சின், இவரும் அப்படிதான், அவரும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குன்னு 2 பேரும் சொல்லியிருக்கா. அது எப்படி இந்த இது பகவத்கீதா கேட்கணும்னா, இந்த மெசேஜ் ஷுட் கம் த்ரூ கிருஷ்ணாட்டேந்து வர மெசேஜ் அன்புரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன். அது மாதிரி தொடர் சங்கிலி தொடர் மூலமா குரு சீட பரம்பரை சங்கிலி தொடர் மூலியமாக நமக்கு வந்து வரணும். ஓகே, அது முதல்ல யாருக்கு சொன்னா அப்படின்னா இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். இவர் வந்து சீலா பிரபுபாதா வந்து 32வது ஆச்சாரியார். அவருடைய குருஜி தான் இது பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமிகள் ஆச்சாரியா. அவர் வந்து இவருக்கு முன்னாடி 31, இவர் 32. சீலா பிரபுபாதா 32. ஓகே, இது கீதா இஸ் வாஸ் சப்ஜெக்ட். ஸ்டடி ஆஃப் த கீதா வில் டேக் அபவுட் 1 வருஷம் ஆகும் இதை ஃபுல்லா நல்லா படிக்கணும்னாக்க. ஆனா உங்களுக்கு வந்து 18 daysல நம்ம கவர் பண்றோம். அப்படின்னா என்ன பண்ண முடியும் நம்மளால? உங்களுக்கு அதுல மேல இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு மேல மேல நீங்க படிச்சேன்னாக்க 1 வருஷத்துல 4 மாசம் உங்களுக்கு கோர்ஸ் level 2 level 3 இப்படி படிக்கிறதுக்கெல்லாம் இருக்கு. எல்லாம் வரிசையா சொல்லிட்டு வருவோம். எல்லாம் ஃப்ரீ தான் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் பேசிக்கா தெரிஞ்சுட்டு அப்புறம் அடுத்த கிளாஸ்லாம் போகலாம். we are focusing on the flow of the thoughts between Krishna and Arjuna. இதுல கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த உரையாடல் மட்டும்தான் படிக்க போறோம். அவர் எத்தனை நேரம் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு அறிவுரை, அவரோட கஷ்டத்தை சொன்னார். அர்ஜுனன் அதுக்கு கேட்டதுக்கு ரிப்ளை பண்றார் கிருஷ்ணர். அது 45 minutesல அந்த போர்க்களத்துல தான் அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறார். அதை வந்து நம்ம வந்து டீட்டெயில்டா படிக்க போறோம் 18 daysல. நல்லா ஃபுல்லா ஒவ்வொரு இதுமா அர்த்தம் புரிஞ்சு எல்லாம் படிக்கணும்னா 1 வருஷம் ஆகும் அது கம்ப்ளீட்டா படிக்கணும்னா. ஓகே, ஸோ ஒவ்வொரு சாப்டருக்கும் இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸா சொல்லலாம். நம்பர் 1, சாப்டர் 1 படிக்கிறோம்னா ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம் இன் லைஃப். நம்ம லைஃப்ல வந்து நமக்கு எந்த வித ப்ராப்ளம் வந்ததுன்னா அதுக்கு என்ன இது ராங் திங்கிங். ராங் திங்கிங்னா தப்பா நினைச்சிட்டு குழப்பின்னு இருக்கும். ஐயோ இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படி பண்றோம் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் சாப்டருக்கு ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம் இன் லைஃப். குழப்பம்தான் நம்மளுடைய ப்ராப்ளத்துக்கெல்லாம் காரணம். குழம்பாம கரெக்ட் சொல்யூஷன் எடுக்கணும். ரைட் நாலேஜ் இஸ் த அல்டிமேட் சொல்யூஷன் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். கரெக்டா அதுக்கு வேணுங்கிறது இது சொல்யூஷன் எடுத்தோம்னாக்க நிரந்தரமான தீர்வு அதை கண்டுபிடிச்சோம்னாக்க நமக்கு அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம பகவான் கிருஷ்ணரை சரண்டர் ஆயிட்டாக்க இதெல்லாம் நமக்கு ப்ராப்ளம்லாம் ஒன்னா நமக்கு குறைஞ்சின்னு வரும். ஓகே, அந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்கும் ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ணுறது பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இதை அப்புறமா நான் உங்களுக்கு இதில் அனுப்புகிறேன், பார்த்துக்குவோம். ஸோ பகவத்கீதா படிங்க. பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் படிக்கணும். எதுக்காக பகவத்கீதா படிக்கணும்? யங்கு படிக்கலாம், ஓல்டு படிக்கலாம், இக்னரண்ட் படிக்கலாம், லேர்னட் பீப்புள் படித்தவா படிக்கலாம். படிப்பு அறிவு இல்லாதவாளுக்கும் புரியும், பணக்காரனுக்கும் புரியும், ஏழைக்காரனுக்கும் புரியும், ஏழைகளுக்கும் புரியும், அது கனவு காண்றவாளுக்கும் புரியும், ப்ராக்டிக்கல் லைஃப்ல இருக்கிறவாளுக்கும் புரியும், ஸ்ட்ராங் மைண்டட் பீப்புளுக்கும் புரியும், வீக் மைண்டட் பீப்புளுக்கும் புரியும், ஹம்பிளா இருக்கிறதுக்கு எப்படிங்கிறது அதுவும் அவளுக்கும் புரியும். வீக் வேரி ஃபார் த ரெஸ்ட் பீப்புளுக்கு இல்லாமல் ட்ரபிள்டு பீப்புள், டவுட்டிங் பீப்புள், சின்னர் பீப்புள், பாவம் செஞ்சவாளுக்கும் இருக்கு. அதுல பிராயச்சித்தம் கிடைக்கும். சீக்கர் ஹியூமன் மனுஷனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறா இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்கும் இதுல கிடைக்கும் சொல்யூஷன். ஓகே, ஸோ இதுல ஓவர்வியூ ஆஃப் 18 days. ஒரு நாளைக்கு 1 hour எடுக்க போறேன். 1 day 1 chapter per day அது நடக்கும். அதில் கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் ஆஃப்டர் த கிளாஸ் கேட்கலாம். நீங்கள் கிளாஸ்லேயே உங்களுக்கு டவுட் இருந்தனால இப்போவும் கையை தூக்கிலாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதை வந்து அட்மின் வந்து எனக்கு கேட்பாங்க. இது மாதிரி கோஹோஸ்ட் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கேட்குறாங்க, அவங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுன்னு சொல்லுவாங்க. உடனே நான் அதை கிளியர் பண்ணுறேன். இல்லாட்டா அதை எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. கிளாஸ் முடிஞ்ச உடனே கேளுங்க. அப்புறம் நீங்க அன்னைக்கு குவிஸ் பண்ணணும். இப்ப நான் கிளாஸ் முடிஞ்ச உடனே போலிங் கொடுப்பேன். அந்த போலிங் வந்து நீங்க புரிஞ்சிருக்கீங்களா, என் கிளாஸ்ல இருந்து என்ன புரிஞ்சிருக்கீங்களா நான் செக் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக அந்த போலிங் கொடுக்குறேன். அது வந்து குவிஸ் கிடையாது. குவிஸ்ங்கிறது அந்த லிங்க்ல போய் அங்கே மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க என்ன இதில் சொல்றாங்களோ உங்க வாட்ஸ்அப் அட்மின் எழுதுவாங்க. அது டீட்டெயில்ஸ் எல்லாம் அது பிரகாரம் பண்ணணும். அது ஓகே. அதுதான் 18 daysக்கு நீங்க பண்ணீங்கன்னா சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதுதான் ஓகே. இது level 1, level 2, level 3 இப்படி வரிசையா போகிறது. அப்புறம் பிராமண இனிஷியேஷன் தான் இருக்கு.
அது வரைக்கும் போகலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு போனோம். முதல்ல சாண்டிங் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இந்த பக்தி ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெப்ஸில் போய் ஸ்ரீ குரு சரண ஆச்சாரியா அந்த இது வரைக்கும் நம்ம போக முடியும். ஸோ இது வரைக்கும் வந்திருக்கோமா? ஸோ ஃப்ரீ புக் வேணும்னாக்க நீங்கள் ISKCON-Mangaluru.com போய் கேட்டிங்கன்னா எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு கோம்போ கொடுத்துருக்கா. இது 600 ரூபாய் விலை. ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் புக்கு, ஒரு பகவத்கீதா புஸ்தகம், அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின் பர்ஃபெக்ட் ஆன்சர் கிடைக்கும், ஒரு ஜபமாலை. இது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணேன்னாக்கா உங்களுக்கு அனுப்புவா. ஓஹோ. இது ISKCON-Mangaluru டேட் படம் போட்டிருக்கு. வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு இது வந்து சேட் பாக்ஸ் வந்து கொஞ்ச நேரம் தான் தந்து வச்சுருப்பாங்க வாட்ஸ்அப்பில். அந்த இடத்துல உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை மாத்திரம் எழுதுங்கோ, கரெக்டாக எழுதுங்கோ. ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து வாட்ஸ்அப் அட்மினுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து உங்களுக்கு என்ன இது சாப்டர் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் மாத்திரம் கேளுங்க. அனாவசியமாக வேறு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறது அது இதெல்லாம் பண்ணக்கூடாது அந்த இடத்துல. அப்படி பண்ணாக்கா அந்த குரூப்பை விட்டு ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதனால பிளாக் பண்ணிடுவாங்க இல்லாட்டாக்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நமக்கு என்ன வேணுமோ அதை மாத்திரம் கேட்டுக்கலாம். ஓகே. அப்புறம் இந்த கிளாஸ்க்கு டீச்சர் வந்து நான் தான். 6AM தமிழுக்கு அடல்ட்ஸ்க்கு எடுக்கிறேன். மங்களம் மாதாஜி நான் தான். வாட்ஸ்அப் அட்மின், வாட்ஸ்அப்க்கு அட்மின் அண்ட் கோஹோஸ்ட் வந்து ஃபார் இதுக்கு ஜூம் சேட்டில் வந்து ஜூம்க்கு வந்து கோஹோஸ்டாக இருக்கிறது லிங்க்ல கமலா மாதாஜி இருக்காங்க. என்ன வேண்டாம். ஸோ ஜூம் கிளாஸில் உட்காந்துட்டு படுத்துட்டு கேட்காதீங்கோ. ஏன்னா பகவத்கீதை பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு பண்ணுறோம். அதை உட்காந்துட்டு கேளுங்க. படுத்துட்டு இந்த மாதிரி பாதி தூக்கத்துலையும் அப்படி இப்படின்னு கேட்கறது விசேஷம் இல்லை. அப்படி படிச்சுட்டு கேட்டால் கூட வீடியோ ஆன் பண்ணிட்டு பண்ணாதீங்க தயவுசெய்து. ஆஃப்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனில் தான் இருக்கும். பாதி பேர் அது மாதிரி தப்பு படுத்துட்டு கேட்கக்கூடாது. அப்புறம் குவரிஸ் எல்லாம் கேட்கணும்னா ISKCON-Mangaluru எழுதுங்கோ. இல்லைன்னா வெப்சைட்டில் இல்லை. இஃப் நத்திங் ஒர்க்ஸ் நாம ஒன்றுமே உங்களுக்கு ஒதுங்க முடியல அப்படின்னா namadas@gmail.com அப்படின்னு NND பிரபுஜிக்கு நீங்கள் ISKCON பிரசிடென்ட்டுக்கே நீங்கள் எழுதிவிடலாம். ஓகே. அந்த இமெயில் ஐடியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ டொனேஷன் லிங்க் எல்லாம் இப்படி கொடுத்துருக்கேன். இதுக்கெல்லாம் அதெல்லாம் அப்புறம் டீட்டெயில்ஸ்லாம் அப்புறம் சொல்கிறேன். யாராவது எஸ்எம்எஸ் வந்து டொனேஷன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோ. எஸ்எம்எஸ்ல வந்ததுன்னா உங்களுக்கு தனியாக பர்சனலாக அதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் ISKCON-Mangaluru கொடுத்துருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அதுக்கு தான் ஸ்பேமர்ஸ் எல்லாம் இருக்கா. அதனால நான் எங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுங்க. ஓகே. ISKCON-Mangaluru இருக்கிற யூடியூப் சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவுசெய்து. ஃபேஸ்புக்குக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் டெய்லி குவிஸ் வந்து இந்த மாதிரி இதில் போய் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் இந்த மாதிரி தான் வரும். முதல்ல எந்த லாங்குவேஜ்னு அதை போட்டு அந்த தமிழ்னு போட்டீங்கன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் பண்ணலாம் அதை. ஓகே. புக் பர்ச்சேஸ் சொல்லிட்டேன் நான். இது வந்து குரு பிரணாமம் தெரிஞ்சு ஓம் அஞ்ஞான பிறந்தசிய ஞானானந்தர சாலக்கிய சக்ஷுர் உண்மையிலித்தமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீலா பிரபுபாத பிரணதி நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே
கிருஷ்ண கௌரவாணி பிரச்சாரினி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசத்தாரினி. ஓகே, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாம் ஒன்னொன்னா படிச்சுட்டு வரணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, இதுதான் பஞ்சதத்துவ மந்திரம். ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒரு மாலை ஸ்லோகம், ஒரு மாலை ஜப மாலை பண்ணினோடனே செகண்ட் ரவுண்டுக்கு போகும்போது இதை சொல்லிட்டு சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த விருந்தா. ஓகே, அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ண பிரணாமா. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபீச கோபிகா காந்த ராதா காந்தா நமோஸ்துதே. அப்படின்னு சொல்லு. இப்போ வந்து இப்பதான் முக்கியமானது. இதை முடிச்ச உடனே கிளாஸ்க்கு போயிடலாம். சங்கல்பம் எடுத்துக்கணும். நம்ம எல்லாரும் வந்து எல்லாரையும் அன்மியூட் பண்ணி வச்சிருக்கோம் கமலாஜி எல்லாருக்கும். ஓகே, இன்னைக்கு இப்போ எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல சொல்ல என் கூடவே சொல்லுங்க. ஐ எம் கோயிங் டு அட்டெண்ட். சொல்லுங்க. I am going to attend all the 18 days of the Bhagavad Gita classes all the 18 days of the Bhagavad Gita classes without fail. Without fail. Without fail. I am taking this sankalpa I am taking this sankalpa with the blessings of with the blessings of Sri Sri Radha Govinda, Sri Sri Radha Govinda and Srila Prabhupada. and Srila Prabhupada. இதுல என்ன சொல்லியிருக்கு, இந்த 18 நாள் கிளாஸையும் பகவத்கீதா கிளாஸை நான் ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டேன், எல்லா நாளும் வருவேன் அப்படின்னு நம்ம எல்லாருமா சேர்ந்து சங்கல்பம் எடுத்துருக்கோம். ஓகே, யாரோட ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர்ல டெம்பிள் ராதா கோவிந்தாவுடைய ஆசீர்வாதத்துடன் ஸ்ரீலா பிரபுபாதாவுடைய ஆசீர்வாதத்துடன் நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க எல்லாரும் சொல்லியிருக்கேன். எல்லாரும் தயவு செய்து 18 நாள் வகுப்பு இருக்கும் வாங்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு வராமல் இருக்கக்கூடாது. அட்டண்டன்ஸ் கண்டிப்பா போடணும். என்ன அன்னைக்கு கிறிஸ்டியம் பண்ணும். ஓகே, இப்போ வந்து நீங்க 3 ஹரே கிருஷ்ணா அந்த சங்கல்பம் எடுத்துன்றதுக்காக 3 டைம்ஸ் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க கூடவே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அதாவது ஒரு இதை வந்து 3 ஸ்பிளிட் பண்ணிக்குவோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. புரிஞ்சுதா? ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகேயா? முதல்ல வந்து ஹரே கிருஷ்ணா 8 வார்த்தை, ரெண்டாவதுல 8 வார்த்தை, 8 16 வார்த்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேயா? அப்ப இது 2 வாட்டி சொல்லிட்டு இன்னும் ஒரு வாட்டி சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகே, இப்ப நான் அந்த ஃபுல் சென்டென்ஸையும் ஒரே இதுல சொல்லி 3 வாட்டி முடிச்சாச்சு. நம்ம சங்கல்பம் எடுத்துட்டாச்சு, பிளட் எடுத்துட்டாச்சு. இப்ப வந்து நம்ம வந்து ஒரே ஒரு வாட்டி நான் சொல்றேன், ஒரு லைனா அதை சேர்த்து சொல்லிடுங்க கூட. என்ன? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வெரி குட். இப்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வாட்டியே நான் என் கூட சேர்ந்தே எல்லாரும் ஒரு வாட்டி சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா எல்லாம் சேர்ந்தே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூமா. ஸோ முடிச்சாச்சு. எல்லாரும் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாமும் கேட்கலாம் எங்கிட்ட. அட்மினும் ஹெல்ப் பண்ணுவோம். இது மாதிரி ஓகே. இது 18 நாளைக்கு நீங்க இந்த கிளாஸை முடிச்ச உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். ஓகேயா? இந்த சர்டிபிகேட் எப்படின்னா 18ஆம் நாள் சாப்டர் நீங்க முடிச்சிட்டீங்கன்னாக்க உடனே வந்து ஆன் த ஸ்பாட்டே ஜென்ரேட் ஆகிடும். கம்ப்யூட்டர்லயே நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம். ஓகே, இதுல என்ன ஒண்ணுமே கஷ்டம் கிடையாது. லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி என்ன இந்த சர்டிபிகேட் வாங்குறதுக்கு கிளாஸை நீங்க கவனிச்சேன்னா உங்களுக்கு 100க்கு 100 மார்க் ஒழுங்கா வந்துடும். ஓகேயா? கிளாஸை கரெக்டா கவனிச்சேன்னா அந்த எழுதிச்சு உங்களுக்கு ஃபுல் பர்சன்டேஜ் மார்க் கிடைக்கும். அதுல வந்து யூ நீட் மினிமம் 80% இருந்தா தான் பாஸ் பண்ண முடியும். அதுல 3 ஆப்ஷன் 3 சாய்ஸ் கொடுத்துருப்பா. அதாவது அப்ஜெக்டிவ் டைப் தான் எல்லாமே.
ஒரு வாட்டி நீங்க பண்ணிட்டு உங்களுக்கு குறைச்ச மார்க் இருந்ததுன்னு வச்சுங்களேன், 10க்கு 3 வாங்கினேன்னு வச்சுக்கோ. அப்போ 10க்கு 3னா உங்களுக்கு ரீடேக் பண்ணணும்னு கொடுக்கும் ஆஃபர். அதனால நீங்க அது எது கரெக்ட் ஆன்சருங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு செகண்ட் டைம் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். ஓகேயா? இதெல்லாம் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பா. இது என்ன பண்றது, இன்டர்நெட்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு கத்துக்கோங்க. ஓகே, இந்த பிஜி கிளாஸ் இந்த மாதிரி அட்டெண்டே பண்ணி எனக்கு ஏதாவது புரியுமா அப்படின்னு. நல்லா கண்டிப்பா புரியும். நான் சொல்லி தர போற கிளாஸ் வந்து பேசிக் தான் சொல்லி தரப்பேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நான் எதுவுமே சொல்லி தர போதில்லை. அதனால கண்டிப்பா புரிஞ்சிடும். என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட தாராளமா நீங்க கேட்கலாம். ஆஸ்திரேலியா கிளாஸ்லயும் கேட்கலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு கேட்கணும். இல்லைனாக்க இது எப்படின்னா வாட்ஸ்அப் அட்மின்ட்டையும் கேட்டுக்கலாம். எதுக்குமே இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணி எல்லாருக்கும் சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் ஜாயின் பண்ண சொல்லுங்க. 5 நாளைக்கு இது ஜாயின் பண்ணதுக்கு டைம் இருக்கு. எல்லாரையும் ஜாயின் பண்ணுவீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி, எஸ் மாதாஜி. எஸ் இது லைவ்ல தானே இருக்கு? ஆமா ஆமா, லைவ்ல தான் இருக்கு. ஓகே, இல்ல அத ஸ்கிரீன் ஆஃப் பண்ணி அதனால. ஓகே, இல்ல லைவ்ல தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், இஸ்கான் மங்களூர் சார்பாக சாப்டர் 1க்கு நம்ம இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். டே 1க்கு சாப்டர் 1 படிக்கலாம். அன்பான காலை வணக்கங்கள். இது இஸ்கான் டெய்டி ராதாகிருஷ்ணா கோயில்ல இருக்கிற டெய்டி. இதான் ப்ரேயர் தான் இப்போ படித்தோம். நம்ம போய் சிம்பிளாக முடிச்சிடணும், ஏன்னா டைம் எடுத்துங்க. இன்னைக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம். ஓகே, இன்னைக்கு படிச்சுக்கிறது பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இது வந்து குதிரைகள் இது போயிருக்கு. பார்த்த சாரதினா யாரு? வண்டி ஓட்டுறவர் தான் பார்த்தானாக்க அவருக்கு சாரதினா டிரைவர் இல்லையா? சாரதிக்கு பார்த்தானா அர்ஜுனனுடைய டிரைவரா இருக்கிறதுனால கிருஷ்ணருக்கு இன்னொரு பேரு பார்த்த சாரதி. ஓகே, ஸோ இவர் சீலா பிரபுபாதவர் தான் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். இந்த சாப்டர் பேரு அர்ஜுன விஷாத யோகா. ஸோ இதுல என்னென்ன படிக்க போறோம்? தர்மக்ஷேத்திரமல குருக்ஷேத்திரத்துல 1.1 அதான் முக்கியமா. திருதராஷ்டிரருக்கு கண்ணு தெரியாது, கண்ணே தெரியாது, ஒத்த கண்ணு கூட கிடையாது. கம்ப்ளீட்டா அவருக்கு விஷன் கிடையாது. ஒரு கண்ணு தெரியும் சொல்லுவா, ஆனா பட் விஷன் இல்லை. அவர்கிட்ட போய் அவர் சஞ்சயன்ட்ட தன்னுடைய இவர்கிட்ட சஞ்சயன்ட்ட கேட்கிறார், இந்த மாதிரி என்னப்பா நடந்துருக்குன்னு. அதுதான் 1.1 தான். ஒரே ஒரு ஸ்லோகத்துல தான் அவர் பேசுறார். பாக்கி எல்லா ஸ்லோகமும் மற்றவாள்லாம் பேச. திருதராஷ்டிரர் பேசுறது ஒரே ஒரு ஸ்லோகம் 1.1 தான். ஓகே, முதல் ஸ்லோகம். அப்போ பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், அவள்லாம் ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்ன? அது வந்து 1.2லேருந்து 1.9 வரைக்கும். அப்புறம் பக்த வத்சல கிருஷ்ணன், அவர் வந்து 20லேருந்து 27 வரைக்கும் இருக்கு. அப்புறம் அர்ஜுனனின் தயக்கம், அர்ஜுனன் ஏன் தயங்கி குழப்பமான நிலையில கடைசியில முடிக்கிறோம். இந்த சாப்டர்ல பகுதி 4வதுல 25லேருந்து 46 ஸ்லோகம் வரைக்கும் அந்த மாதிரி இருக்கு. ஓகேயா? இந்த சாப்டர் முழுக்க ஒரே குழப்பமானது தான். அவளுக்கு அர்ஜுனனுக்கு என்ன குழப்பமோ அதை பத்தி தான் இதுல வருது. ஓகே, இது வந்து இந்த படத்துல இருக்கிறது. அது என்ன, நடுவுல இந்த பக்கம் கௌரவர்களும் இந்த பக்கம் பாண்டவர்களும் இருக்கா. நடுவுல வந்து அர்ஜுனனை வந்து இது பண்றதுக்காக கிருஷ்ணர் பார்த்த சாரதியா இருந்து தேரை ஓட்டிட்டு போறார். இங்க பாரு, இந்த பக்கம் இருக்கா, நீ எதையும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தைரியம் கொடுத்து பட சொல்ற. இந்த இதுல ஒரே காட்சிக்கு 3 விதமான எதிர்வினைகள் இருக்கு. திருதராஷ்டிரருக்கு என் பசங்க எல்லாம் ஜெயிப்பாங்களா அப்படின்னு இருக்கு. இவனுக்கு வந்து பாவ விளைவுகள் தான் இருக்குமே, இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு அர்ஜுனனுக்கு இருக்கு. துரியோதனனுக்கு ஐயோ நம்ம எப்படி ஜெயிப்போமா, நம்மகிட்ட நாராயண சேனை இருக்கு. நாராயண சேனைனா என்ன? நாராயண சேனைனா கிருஷ்ணருடைய புல் படைகளும் அவன் வேணும்னு கேட்டு வாங்கிட்டான். அதனால அவர்கிட்ட இருக்கு. அதனால நம்ம ஜெயிப்போமா அப்படின்னு அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஃபியர் இருக்கு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து பகவான்கிறது எல்லாருக்கும் வெளியில தெரியாட்டாலும் அவளுக்குள்ள தெரியுமே இவளுக்கெல்லாம். அதனால அவர் வந்து அவெல்லாம் வந்து கொஞ்சம் பயத்துல தான் இருக்கா.
ஸோ இப்போ என்னங்கிறது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த சாப்டர்ல சொல்லிடுறேன். ஓகே, இந்த கிளாஸ் இப்பதான் ஆரம்பிக்க போறேன். இது உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துருக்கேன். இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இஸ்கான் நிறுவன ஆச்சாரியார் ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூர் தலைவர் நிஷாதாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் இந்த வகுப்பை தொடங்குகிறேன். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். பாகவதத்துல ஒரு பகுதி. பகவத்கீதை குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரே பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் எத்தனை பேர்? பாண்டவர்கள் 5 பேர் இல்லையா? பாண்டவர்கள் 5 பேர். யாருக்கா தெரிஞ்சதுன்னா, நான் கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க ஆன்சர் பண்ணுங்க உடனே, நோ ப்ராப்ளம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்து 5 பேர். அதில் பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒத்தந்தான் அர்ஜுனன். கௌரவர்கள் 100 பேர் மொத்தம். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அளித்த சொற்பொழிவு இதுதான். முறையாக பகவத்கீதை படிக்க வேண்டும் என்றால் ஒரு வருடம் ஆகும். அதை சுருக்கமாக சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளன. மொத்தம் 700 ஸ்லோகங்களை கொண்டது. உங்களிடம் பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் அதில் படியுங்கள், இல்லை என்றால் புஸ்தகத்திலே படிக்கலாம். www.Iskcon மங்களூர்ல போய் வாங்கிக்கோங்க. பகவான் அப்படின்னா என்ன? சுப்ரீம் லார்ட். கீதா மீன்ஸ் சாங், சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். அதான் சாங் ஆஃப் காட், அதான் பகவத்கீதா அப்படிங்கிறது. ஓகே, இஸ்கான் அப்படின்னா என்ன? யாருக்காவது தெரியுமா ஃபுல் ஃபார்ம் ஆஃப் இஸ்கான்? இஸ்கான்னா என்ன? இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகே, இஸ்கானுக்கு ஃபுல் ஃபார்ம் ISKCON இருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகா, 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகா, 3வது 6 அத்தியாயங்கள் ஞான யோகா. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்க்கு கர்ம யோகா தான் ஆரம்பிக்க போறோம் இன்னைக்கு. பகவத்கீதை உண்மையுருவில் சீடர் பரம்பரை மூலமாக பெறப்படுகிறது. கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், வியாசர் என்று 31 ஆச்சாரியர்கள் வந்தா. யாரு வந்தா? கிருஷ்ணர் யாருக்கு முதல்ல சொல்றார்? கிருஷ்ணர் வந்து பிரம்மா, நாரதர் இப்படி சொல்லி வியாசர் எல்லாம் வந்து 31 ஆச்சாரியருக்கு அப்புறம் 32வது ஆச்சாரியார் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. ஓகே, ஸ்ரீலா பிரபுபாதா. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே புரியாது. ஆனா இது வந்து ஸ்டார்டிங்ல இப்படி இருக்கு. பகவத்கீதை உண்மை உரையில் வந்து கிருஷ்ணர் பிரம்மா நாரதன் வந்தது. ஆனா இந்த தொடர் விட்டு போன மாதிரி எழுத்து நடுவுல. அப்பதான் மறுபடியும் எகேன் அதை கிருஷ்ணர் வந்து இவர் ஆரம்பிச்சுட்டு அதை அடுத்த சாப்டர்ல இன்னொரு டீட்டெயில்ஸ் படிக்கலாம். ஓகே, எந்த குரு சீட பரம்பரை வருகிறது. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே புரியாத நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவை. வாழ்க்கையில் நம்ம மகிழ்ச்சியை தேடுகிறோம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்கை கீதா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஓகே, இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்னா என்ன? நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு, டிவி இதெல்லாம் வாங்குறோம். அதை வாங்குறாக்க என்ன ஆகுது? அதுக்கு கூடவே ஒரு மேனுவல் கொடுக்குறோம் இல்லையா? அதை படிச்சு தானே அதை நம்ம டிவியை ஃபிக்ஸ் பண்றோம், ஃப்ரிட்ஜை ஃபிக்ஸ் பண்றோம், எல்லாத்தையுமே ஒரு மேனுவல் கூடவே கிடைக்கும். அது மாதிரி நமக்கு இந்த ஆன்மீகத்துல நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்ல முன்னேறணும்னா நமக்கு பகவத்கீதையை படிச்சாலே போதும். இது ஒரு மேனுவல். ஓகே, இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். சாக்ரட்டிஸ் வந்து ஒரு வயசான காலத்துல அவர் ஜெயில இருக்கும்போது அவரை எல்லாரும் விஷம் கொடுத்து சாகடிக்க போகிறார். அங்க வந்து அந்த ஜெயில வந்து ஒருத்தன் புல்லாங்குழல் வச்சிருந்தானோ. அதை பார்த்துட்டு அந்த புல்லாங்குழல் என்கிட்ட கொஞ்சம் கொடுக்குறியா, எனக்கு கொஞ்சம் கூட ஒரு 5 நிமிஷம் நான் அதை வாசிச்சுட்டு கொடுக்குறேன்னு. நீ தான் சாக போற, உனக்கு எதுக்குப்பா புல்லாங்குழல்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்றாரு, சாக்ரட்டிஸ், எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும், நான் சாகிறதுக்கு முந்தைய எனக்கு அது தெரியும்னு நினைச்சுன்னு நான் சாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இது ஒரு பிலாசபி இந்த இதுல இருந்து. அதாவது பகவத்கீதை தெரியாதுன்னு உட்காரக்கூடாது, நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கணும். அதனால எந்த வயசா இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், அதை பத்தி கற்றுக்க. சின்ன வயசுல இருந்து கற்றுக்கிறது பெட்டர். கற்றுக்க முடியல, நம்ம வயசாயிட்டுனாலும் பரவாயில்ல, கற்றுக்கலாம். பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிஷத்துல சொன்னார். தினமும் ஒரு மாலையாவது மகா மந்திரங்களை எல்லாரும் சொல்லவும். ஓகே, பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இப்போ இன்னைக்கு நீங்கெல்லாம் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டேன். இன்னிலேருந்து என்ன ஆகும் உங்களுக்கு? இன்னிலேருந்து நீங்க இதை படிக்க ஆரம்பிச்சு பகவத்கீதை வந்தாச்சுன்னா, படிக்க ஆரம்பிச்சாச்சுனாக்க நமக்கு இது வரைக்கும் நம்ம பண்ணின பாவங்கள்லாம் தீர்ந்து போச்சு. இந்த ஜென்மத்துல, பழைய ஜென்மத்தை தான் அனுபவிச்சுதான் ஆகணும்.
போன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவங்கள். அதனால இந்த ஜென்மத்துல இதுவரைக்கும் பண்ண பாவங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. இன்னிலேருந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். ஓகேயா? இனிமே பாவம் பண்ணாம இருக்கணும் அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணிக்கோங்க. தினமும் குளிப்பதால் ஒருவன் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறான். ஆனால் பகவத்கீதையிலும் புனித கங்கையில் ஒரு முறை குளிப்பதன் மூலம் ஜட வாழ்வின் களங்கங்கள் எல்லாவற்றையும் கழுவி விடுகிறான். கங்கையின் நீரை குடிப்பவன் முக்தி அடைகிறான். இப்படி இருக்க பகவத்கீதையின் அமிர்தத்தை குடிப்பவனை பற்றி என்ன சொல்வது? பகவத்கீதை மகாபாரதத்தின் அமிர்தம். பகவத்கீதை கடவுளின் திருவாயிலிருந்து பொழிவது. கங்கையோ அவரது திருப்பாதங்களிலிருந்து வெளிப்படுவது. உண்மையில் கடவுளின் திருவாய்க்கும் திருப்பாதங்களுக்கும் வேறுபாடு இல்லை. எனினும் பகவத்கீதையை கங்கையை காட்டிலும் முக்கியமானதாக நம்ம மதிக்கலாம். பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல் சொல்லிட்டேன். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது தெளிவா சொல்லியிருக்கோம். ஓகேயா? கிருஷ்ணன் துரியோதனிடம் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கூறினார். ஆனால் துரியோதனன் அதை கேட்கவில்லை. அப்படியானால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, உன்னுடைய நாராயண சேனை வேண்டும் கேட்கிறான். கிருஷ்ணர் அதை அவனுக்கு அளிக்கிறார். பாண்டவர்களோ தங்களுக்கு கிருஷ்ணர் துணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த அன்பிற்கு எனக்கு கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கும் துணை நிற்கிறார். திருதராஷ்டிரன் தனது தேரோட்டியான சஞ்சயனை போர்க்களத்தில் என்ன நடக்குது என்று கேட்கிறான். திருதராஷ்டிரன் சந்தேகமான மனநிலையில் உள்ளார். தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி, அங்கு தர்மம் தான் வெல்லும். தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி, அங்கு தர்மம் தான் வெல்லும். அதர்மத்தையே செய்பவர்கள் கௌரவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பதை பற்றி கவலைப்படுகிறார். இந்த பிக்சர், இந்த இதுல இருக்கிற பிக்சருக்கே இந்த இதை பார்த்துட்டு அவர் கவலைப்பட்டிருக்கார். அவர் தனது தம்பியான பாண்டுவின் புதல்வர்களை பாராபட்சமாக நடத்துகிறார். தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை காப்பாற்றும். அதனால நம்ம எதுக்குமே யாருக்குமே துரோகம் நினைக்கக்கூடாது. நம்ம தர்மம் பண்ணினோம்னா நம்ம தர்மம் நம்மளை காப்பாற்றும். துரியோதனின் மனநிலை கௌரவர்கள் மிகப்பெரிய படையை வைத்திருக்கிறார். இதனால் துரியோதனுக்கு மிகப்பெரிய கர்வம், அவருக்கு பெரிய கர்வம் இருக்கு. நேர்மையானவர்களை சந்தேகப்படுகிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர் மீதும் அவர் கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனனுக்கு அவர் மேலும் சந்தேகம். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை கூட நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தனது குருவான கிருபாச்சாரியரை கூட சந்தேகப்படுகிறாரே. ஏனென்றால் அவர் அர்ஜுனரை சிறந்த வில்லாளியாக அறிந்தவர். அவருக்கு அர்ஜுனன் நல்ல சிறந்த வில்லாளின்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் அவன் மேலேயும் சந்தேகப்படும். இதில் வெற்றிக்கு அந்த அறிகுறிகள் என்ன இருக்கு? திவ்யமான சங்குகள் இருக்கு. கிருஷ்ணர் துணை நிற்கிறார். அனுமார் பாண்டவர்கள் கொடியில் இருக்கிறார். அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது. அது எந்த பக்கமும் செல்லக்கூடியது. கடைசியாக அர்ஜுனன் கூறுகிறார், எனது அன்பு கிருஷ்ணரே, கடைசியா என்ன சொல்றான் இந்த சாப்டர்ல? வாய் உலர்வதை உணர்கிறேன், சண்டை போட மாட்டேன், கைகள் நடுங்குகின்றன. பாவ விளைவுகள், உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம், இதெல்லாம் எனக்கு நான் போர் புரிய மாட்டேன்னு குழப்பமான நிலையில அவன் பேர் இந்த அர்ஜுனன் கடைசியா முடிக்கிறான் இந்த சாப்டர்ல. ஓகேயா? இவா 3 பேருடைய மனநிலையை பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு ஓவரால உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் இந்த சாப்டர்ல. எஸ்மா 1.1 படிங்க கமலாஜி. இல்ல நானே படிச்சுனேன் இதை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யுத்சவஹ மாமகா பாண்டவா செய்வ கிமகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், ஓ சஞ்சயனே, குருக்ஷேத்திரத்தில் யாத்திரை தீரத்தில் கூறிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டுவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள்? போராட விரும்புகிறார்களா அப்படின்னு திருதராஷ்டிரர் கேட்கிறார். ஓகே. இந்த இதுக்கு நான் வேர்ட் பை வேர்ட் மீனிங் உவாச்சே அப்படின்னு வருது இல்லையா? திருதராஷ்டிர உவாச்ச. உவாச்சனா என்ன? உவாச்சனா சொன்னார். திருதராஷ்டிர உவாச்ச, மாமன்னர் திருதராஷ்டிரர் கூறினார். தர்மக்ஷேத்ரே, தர்மக்ஷேத்திரத்தில், குருக்ஷேத்ரே, குருக்ஷேத்திரத்தில், சமவேதா, ஒன்று கூடிய, யூத்சவக, போர் புரியும் விருப்பத்துடன், மாமகா, என்னுடையவர்கள், என் மகன்கள், பாண்டவா, பாண்டுவின் மகன்கள், ச, மேலும், ஏவ, நிச்சயம், கிம், என்ன, அகுர்வதம் செய்தனர், சஞ்சய, சஞ்சயன். ஓகேயா? இந்த ஸ்லோகத்துக்கு வேர்ட் பை வேர்ட் கொடுத்துருக்கேன். இந்த புஸ்தகத்தை எல்லாரும் வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல இருந்து அதுல மீனிங் எல்லாமே பார்த்துக்கலாம். இன்னும் டீட்டெயில்டா பர்பட்னு ஒண்ணு இருக்கும், பொருள் உரையில. அது இன்னும் டீட்டெயில்ஸ்ல அதுல படிச்சுக்கோங்க.
அதுதான் இது தர்மக்ஷேத்ரி. இந்த சாப்டருக்கு இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு மீனிங் கொடுத்துருக்கேன். இதுல தர்மக்ஷேத்ரியே மாமக்கா கிம்மக்குறது. ஒரு வீட்டுல வந்து வீட்டுல ஒரு விசேஷம் பண்றோம். அந்த சமயத்துல என்ன பண்றோம்? வீட்டுல விசேஷம்னாக்க அடுப்புல வந்து ஒரு பாலை கறந்த பாலை எடுத்துன்னு வந்து அது காய்ச்சுவோம். இந்த முந்தியெல்லாம் இப்ப பேக்கெட் பால் ஏதோ ஒரு பால் எடுத்து வச்சுட்டு வீட்டுல காய்ச்சறோம். அந்த பால் பொங்கிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த வீடு சுபிஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கலாம். எல்லாருமே குடும்பத்துல எல்லாரும் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருப்பாது மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் இருந்தது தர்மக்ஷேத்திரவாவே இருந்தது. கௌரவர்கள் பாண்டவர்கள் பாண்டு இருக்கிற காலத்துல அப்படிதான் இருந்தா. அந்த இடத்துல இவர் வந்து இந்த திருதராஷ்டிரர் என்ன பண்றார்? அவளுக்கு நடுப்புற அந்த பால் பொங்கின பால்ல ஒரு சொட்டு லெமன் ஜூஸை விட்டுடுறாரு. அது லெமன் ஜூஸ் விட்ட உடனே என்ன ஆகும்? பால் வந்து திரிஞ்சு போயிடும் இல்லையா? அது சக்கையா தனியா வந்து இந்த பன்னீரா பிரிஞ்சு போயிடுத்து, தண்ணி தனியா வந்துடுது. ஸோ இதை வந்து இந்த மாமாக்கா என் பையன்களை என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறா இல்லையா? அது என் பையன்களை அவாளையெல்லாம் இப்படி பிரிக்கணும்னு பார்க்குறாரு. யாரு? திருதராஷ்டிரர். பிரிச்சுட்டு அந்த வாழையெல்லாம் வந்து அதை வச்சு அவரை வந்து ஸ்வீட் பண்ணி ரசகுல்லா பண்ணி சாப்பிடணும்னு அவருக்கு. அந்த தண்ணி அப்புறம் நம்ம கீழே தானே கொட்டிடுவோம், வேஸ்ட் தானே. அந்த தண்ணி தான் பாண்டவர்கள் அவளை தள்ளி விட்டுட்டு நிம்மதியா இருக்கலாம் ராஜ்யத்தால். அதுதான் இந்த 3 படத்துக்கும் உண்டான மீனிங். புரிஞ்சுதா உங்களுக்கு? பால் பொங்கிறது நல்ல விசேஷம், தர்மசேத்திரம் நல்லா இருந்தது. அதுல வந்து திருதராஷ்டிரர் ஒரு சொட்டு இதை போட்டுட்டாரு, திரியறதுக்கு உண்டான எலுமிச்சம்பழம் ஜூஸோ பாலோ புளி தண்ணியோ ஏதோ ஒரு ட்ராப் விடுறார். அதை விட்ட உடனே அதை பிரிஞ்சு போயிடுது. பிரிஞ்ச உடனே அதை வச்சு ஒரு ரசகுல்லா பண்ணி ஜெயிச்சுட்டு பாண்டவர்கள் இது கௌரவர்களோட சந்தோஷமா இருக்கணும்னு பார்க்குறது. அவளையெல்லாம் தள்ளி விட்டுறணும் அப்படின்னுட்டு திருதராஷ்டிரர் இருக்கிறார். இந்த ஸ்லோகத்துல அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகே, how is he looking at the battlefield? போர்க்களத்தை எப்படி பார்க்கிறார் திருதராஷ்டிரர்? போர்க்களத்துல யாருக்கா சொல்ல முடியுமா? இப்ப நான் சொன்னதை வச்சே நீங்க சொல்லலாம். திருதராஷ்டிரர் என்ன பண்றாரு அந்த போர்க்களத்துல? அதை பார்த்துட்டு என் பசங்க எல்லாம் ஜெயிப்பாங்களா, நான் என்ன பண்ணுவேன், அவள் ஜெயிக்கிற மாதிரி இல்லையே, தோணலையே அப்படின்னு ஃபீல் பண்றாரா இல்லையா? அதைத்தான் சொல்லணும் இல்லை. ஓகே, திருதராஷ்டிரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா டவுட்ஃபுல், ஃபியர்ஃபுல், பார்ஷியல். ஓகே, டவுட்ஃபுல்க்கு எதில் குருக்ஷேத்ரா பிளேஸ் ஆஃப் தர்மா, ஹவில் அவர் ஆர்மி வீன் அப்படின்னு அந்த மாதிரி டவுட்ல இருக்கார். ஃபியர்ஃபுல்லாகவும் இருக்கார். அன்ஃபேர் டியூ டு அட்டாச்மெண்ட்டு, அன்ஃபேராகவும் இருக்கார். பார்ஷியல் மென்டாலிட்டி ஆஃப் மீ அண்ட் மைண்ட், நானும் என் குழந்தைகள், அதுதான் அவருக்கு. அதுதான் பார்ஷியலாக இருக்கார். பார்ஷியாலிட்டினா என்ன? பாராபட்சம், மெட்டீரியல், அந்த மாதிரி 3 அவருக்கு டவுட்ஃபுல், ஃபியர்ஃபுல், பார்ஷியாலிட்டி. இதுதான் திருதராஷ்டிரோடைய மைண்ட் செட். ஓகே, அவர் யுதிஷ்டருக்கு சிம்மாசனத்தை சரியாக கொடுத்திருந்தால் அதன் விளைவு என்னவாக இருந்திருக்கும்? இது யாராவது நீங்க தான் சொல்லணும் ப்ளீஸ். எஸ் ஜீவகுமாரி மாதாஜி, கமலாவாணி மாதாஜி, ட்ரை சொல்றேன். சொல்லுங்க. இப்ப இத்தனை நேரம் சண்டை நடக்காம இருந்திருக்கும், அமைதியா இருந்திருக்கும். அமைதியா இருந்திருக்கும். வெரி குட். நல்லா சுபிட்சமா இருக்கும். எல்லாருமே இருந்திருக்கும். அந்த பால் பொங்கி வந்து காமிச்சேன்னா அந்த மாதிரி பால் பொங்கி எல்லாருமே சந்தோஷமா இருந்திருக்கலாம். வெரி குட். அவர் அதை அவளுக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு தானே அவர் பண்றார் இல்லையா? Had he rightfully handled? Okay, that's it. Yes, 1.3 படிங்க கம்ப்ளீட். Yes, Mataji. Pashyetam Panduputranam Acharya Mahatim Chamum Vyudam Drupada Putrena Tavasishyena Dhimata. ஆச்சாரியரே, திருபத மகாராஜ் குமாரான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரிகளின் மாபெரும் படையை பாருங்கள் அப்படின்னு சொல்றான். துரியோதனனுடைய அனாலிட்டிக்கல் அவன் எப்படி இருக்காங்கிறது. அவன் வந்து இத காலிங் he mentioned all the great heroes from the Pandava side so that Dronacharya would take the war seriously. அதனால எல்லாரும் நம்ம பக்கம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு சீரியஸா இருக்கணும்னு நினைச்சு அவன் எல்லாம் பண்றான். While mentioning the names of great heroes from his side, he first mentioned Dronacharya even before Bhishma, who was eldest
அவரையெல்லாம் கொடுத்துக்காது துரியோதனனுடைய இது இந்த பொலிட்டிக்கல் பிஹேவியர் இதெல்லாம். அவர் ஸ்ட்ரென்த் இஸ் இம்மெம்பி, நம்ம கிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு, நம்ம இதுங்கிறதுக்கு ஜெயிக்கணும். ப்ரொடெக்டட் பை மை கிராண்ட் ஃபாதர் பீஷ்மா, whereas the strength of the Pandavas carefully protected by Bhishma is limited. அவள்கிட்டெல்லாம் லிமிட்டடாக இருக்கு. அதனால நம்ம எப்படியும் துரோணா இருந்தாலும் வித் ஒன் வேர்ட் அப்பார்ட் நம்ம எப்படியும் நமக்கு வேர்டுங்கிறதெல்லாம் இருக்கு அப்படின்னு துரோணாச்சாரி இவன் அவர் பொலிட்டிக்கலா திங்க் பண்ணின்னு உட்காந்துருக்கான். யாரு? துரியோதனன். ஓகே, அவன் பாய்சன் கிவர். துரியோதனா fed Bhima a poisoned cake. An arsonist, one who attacks with the deadly weapons, a thief, one who occupies another land, the one who kidnaps another wife. இதுக்கெல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணால் நல்லா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டைம்க்கு நான் பண்ணிட்டு வந்துடுறேன். இது உங்களுக்கு பிபிடி நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி அனுப்புறேன். அப்புறமா இப்போ இதுக்கு வச்சுக்கோ. அவன் வந்து துரியோதனனை பற்றி இதில் எழுதிருக்கு. அவன் ஒரு திருடன், ஒன் ஆக்குபை, இன்னொருத்தரோடைய நிலத்தை வாங்கி வச்சுட்டு தரமாட்டேன்னு பிடிச்சி வச்சுக்கிறான். மற்றவாளுடைய ஒய்ஃப் எல்லாம் திருடினான் இல்லையா. ஒன் ஹூ கிட்னாப்ஸ் அனதர்ஸ் ஒய்ஃபு, ஒன் ஹூ அட்டாக்ஸ் டெட்லி வெப்பன், கையில் ஆயுதங்களும் அப்பேற்பட்ட ஆயுதங்களும் அவன் வச்சுருக்கான். அந்த மாதிரி எல்லாம் வச்சுருந்து அவன் ஃபைல் இதுங்கிறான் அப்படின்னு அவனோட துரியோதனை பற்றி சொல்லுது. எஸ்மா 1.19 படிப்போம். எஸ் மாதாஜி. सघोषोदार्धराष्ट्राणां हृदयानि व्यदारयत् नभश्च पृथ्वीं चैव तुमुलोऽप्यनुनादयन्. பல்வேறு சங்கு ஒலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இந்த இடத்துல பக்கத்துல இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் சங்கு ஊதுறா இல்லையா. இவர் வந்து கிருஷ்ணர் வச்சிருக்கிற சங்கு பேரு தேவதத்தம். ஓகே, சாரி பாஞ்சஜன்யம். இது வந்து தேவதத்தம் இவன் வச்சிருக்குது, அர்ஜுனன் வச்சு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கிற சங்குக்கும் பேர் இருக்கு. இந்த ஸ்லோகத்துல எல்லாம் வரும், ஒவ்வொன்றா அப்புறம் படிக்கலாம். அது அந்த சங்கோட ஒலி கேட்கறது இல்லையா, அதுவே வந்து அங்க இருக்கிறதெல்லாம் அவ தான் ஜெயிக்க போறா அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் வைப் கொடுத்துருக்கு. என்ன அதனால திருதராஷ்டிரனுடைய மகன்களுக்கெல்லாம் அதுல கேட்ட உடனே அவளுக்கு இதுங்க. கிருஷ்ணனோட சங்கு பேரு பாஞ்சஜன்யம், அர்ஜுனனுடைய சங்கு பேரு தேவதத்தம், பீமனோட சங்கு பேரு ஃபவுண்ட்ரம், யுதிஷ்டரோட சங்கு பேரு அனந்த விஜயம், நகுலனோட சங்கு பேரு சகோஷம், சகாதேவனுடைய சங்கு பேரு மணிபுஷகம். திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இத்தனை பேரும் சங்கம் வச்சிருந்து 6 பேர், 5 பேர் பாண்டவர்கள், கிருஷ்ணர் ஒண்ணு வச்சிருக்கார் பாஞ்சஜன்யம். இந்த 6 பேரோட சங்கு ஒலியும் கேட்ட உடனே அவ வந்து அனைத்து பாண்டவர்களும் தத்தமது சங்குகளை ஊதினார்கள். அதெல்லாம் தெய்வீக சங்குகள். அதனால அந்த சங்குல வர இது வந்து அதை கேட்ட உடனே அவளுக்கு மனசெல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு. யாருக்கு? கௌரவர்களுக்கு. ஓகே, பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற்றதே நாம் அறிவோம். அவள் ஜெயிச்சுட்டா நமக்கு தெரிஞ்சுட்டு இருப்போம், அனைவரும் அறிவோம். ஆண்டவர்களின் வெற்றிக்கு அடையாளங்கள் யாவே? அவள்லாம் வெற்றி அடையறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருந்தது படிச்சுட்டோம் நம்ம. அதை சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், யாராவது சொல்லுங்க. எஸ் மாதாஜி, கம். கிருஷ்ணரே அவர் பக்கம், பகவானே முதல்ல அவர் பக்கம் அவங்க பக்கம் இருக்காங்க. ஓகே, அப்புறம் அது சொல்லுங்க. வெரி குட், வெரி குட். அப்புறம் அவளுடைய கொடியில, பாண்டவர்கள் கொடியில அனுமார் இருக்கு. ஓகே, வெரி குட். 3 நாள் சொல்லிருக்கேன், இன்னும் இருக்கு. இப்ப ஆன்சர் வரும், பார்த்துக்கோ. தர்மக்ஷேத்திரம், அவ போர் பண்ற இடம் என்ன இடம்? தர்மம் தான் வெல்லும். அங்க தர்மக்ஷேத்திரம் மந்திரத்துலதான் போர் புரியுதா. 1வது பாயிண்ட், தெய்வீக தேர். அந்த தேர் எந்த பக்கம் வேணாலும் அதை மூவ் பண்ண முடியும். யார் கொடுத்தது அந்த தெய்வீக தேரை? அக்னி தேவர். ஓகே, கபித்வஜம், சங்கநாதம், காண்டீவம், காண்டீவம்னா பசுபதாஸ்திரம், தியாக்த ஜீவிதம், மோக்ஷ ஏகாதசி, பாக்யலட்சுமி, ரிஷிகேஷம். இதெல்லாம் வந்து அவளுடைய ஜெயிக்கிறதுக்கு காரணங்களாக இருந்தது. அதாவது இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கேன். அது இந்த பிபிடி இது மறுபடியும் எடுத்து கிளாஸ் முடிஞ்ச உடனே ஒரு வாட்டி பாருங்க. சங்கநாதா, சங்கநாதம்.
ஓகே, டிஃபரெண்ட் சிம்டம்ஸ் ஆஃப் அர்ஜுனாஸ் பாடி டியூட்டிஸ். அர்ஜுனனின் மென்மையான இதயம் இறக்க குணம் காரணமாக அவரது உடலின் பல்வேறு அறிகுறிகள். அர்ஜுனனோட உடம்புல என்ன மாதிரி அறிகுறிகள் ஆச்சு? அவனோட காலெல்லாம் முட்டுகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சுட்டு, வாய் உலர்ந்து போயிடுது, முழு உடம்பும் நடுங்கிறது, மயில் சிலுக்கிறது, ஹேர் ஸ்டாண்டிங் ஆன் கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுது, கைகள் கால்கள் கைகள் கையிலேருந்து வில்லு நழுவி கீழே விழுறது, தோல் பார்த்தேன்னா பர்னிங் எரியுறது, அப்புறம் இல்லை காலெல்லாம் பார்த்தேன்னாக்கா நிற்க முடியல அவளுக்கு. அவனால மைண்ட் பார்த்தேன்னா மனம் சுழன்றது, ஒரே குழப்பத்துல நின்றுடும். அதாவது இந்த பாயிண்ட்னால கம்பேரிசன். அவன் ஏன் அவன் குழப்பத்துல இருக்கிற காரணம் என்ன? பரிவு, இன்பம் இல்லை, பழிவினை, சின், இதெல்லாம் பண்ண பாவம் இல்லையா அப்படிங்கிறான். அப்புறம் குடும்ப மரபுகள்லாம் சொந்தக்காரா தானே கௌரவர்கள்லாம், அவளையெல்லாம் சாகடிக்கணுமா, அந்த மாதிரி அவ்வளவு சாஃப்ட் கார்னரா இருக்கான் அவன். தீர்மானம் நம்பின்மை, அதனால இன்டிசிஷன், இதை பண்ணலாமா வேண்டாமான்னு அவன் தீர்மானம் பண்ணிக்கலேனும். இதெல்லாம் அந்த 5 பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட். பரிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை, இந்த 5 பாயிண்ட்னால்தான் அவன் குழப்பத்துல இருக்கான். சரியா? எஸ் மா, 28 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச திஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் நான் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். 31 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. நச்ச ஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஹத்வா சஜனமாகவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. சொந்த உறவினரை போரில் கொல்வதால் என்ன நன்மை? சொந்தக்காரெல்லாம் செத்து போறது, இது என்னதுக்கு? இதனால என்ன எனக்கு நன்மை, என்ன நன்மை வரும் என்பதை உன்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இதுல எனக்கு கிடைக்க போற எதையுமே எனக்கு வேண்டாமே அப்படின்னு கேட்கலாம். எஸ் மா, 36. பாபம் ஏவ ஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மானார்ஹ வயம் ஹந்தும் தாதராஷ்ட்ரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின ஷாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே சேரும். எனவே பாவமே, அந்த இவெல்லாம் கௌரவங்கள்லாம் அக்கிரமக்காரதான். அவளை மறுபடியும் அதை வேற அவளை போய் நம்ம கொல்லாக்க நமக்கு பாவம் தானே வரப்போகுது. திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. செல்வ திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கலாம். 39 குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனாஹ தர்மே நஷ்டே குலம் கிருஷ்ணம் அதர்மோபி பவத்யுத. குலம் அழிவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள் இல்லையா? அதனால இந்த மாதிரி என்ன பாக்கி இருக்கிறவள்லாம் மறுபடியும் அவள்லாம் அதர்மத்துல தான் ஈடுபடுவா. அதனால அவளோட இதுங்காம இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு குழப்பத்துல நின்றுருக்கான். இது 2.6ல இந்த ஸ்லோகத்தையும் படிக்க முடியுமா? எஸ் மாதாஜி. ந சைதத் வித்மஹ கதரானு கரியோ யத்வா ஜயேம யதி வானோ ஜயேயுஹ யான் ஏவ ஹத்வான ஜிஜி விஸ்விஷாமஸ் தே வசதிதாஹ பிரமுகே தாதராஷ்ட்ராஹ. ஓகே, இந்த ஸ்லோகம் ஏன் 2வது சாப்டர்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போட்டிருக்கேன்னா, அது இதனோட கண்டினியூஷன் கொஞ்சம் போற ஒரு இது கொடுக்கறதுக்காக உங்களுக்கு. அவர்களையும் நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, அவளை போய் நம்ம வெல்றதா, இல்லைன்னா நம்மள அவ வென்றுடுவாள், எது சிறந்தது என்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்போது நம் முன் போர்க்களத்தில் நிற்கின்றார்கள். அவளையெல்லாம் கொன்னுட்டு நான் எப்படி வாழறது, என்னால அப்படி வாழ முடியாதே அப்படின்னு வச்சுருக்கான். அவளையெல்லாம் கொன்னுட்டு இருக்க முடியாது. திருதராஷ்டிரன் மகன்கள் இப்போ எல்லாம் எனக்கு எய்தாப்புல ஃபைட் பண்ணுறதுக்கு நின்றுட்டு இருக்காளே அப்படின்னு அவன் குழம்பி நிலையில இருக்கான். அந்த 2.6ல வருது அடுத்த சாப்டர்ல நாளைக்கு.
கம்பேஷன், அதாவது பரிவு, இன்பம் இல்லை. இந்த பாயிண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோ. எங்க கேள்வியெல்லாம் கேட்குற இடத்துல வரும் இது. பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை, இதெல்லாம் காரணம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. கம்பேரிசன், நோ என்ஜாய்மெண்ட், பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை, இதெல்லாம் வந்து இந்த காரணத்தினால அவன் குழப்பமான மனநிலையில் இருக்கிறான். ஓகே, இதோட இந்த கிளாஸ் முடிச்சிடுறேன். உங்களுக்கு இந்த மெயின் பாயிண்ட் 45 நாள்ல இது பகவத்கீதை கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்தாருங்கிறது படிச்சிருக்கோம். 2வது பாயிண்ட், அவ வந்து கௌரவர்கள் 100 பேர் இருக்கிறா. அவ வந்து நாராயண சேனை வேணும்ட்டு பகவானுடைய சேனைகள் எல்லாத்தையும் அவ வாங்கிட்டா. இவா கிட்டக்க சேனைங்கிறதுக்கு என்ன பண்ணுறது? ஆனா உனக்கு என்ன வேணும்னு கேட்டா, எனக்கு உங்களோட அன்பு ஒன்று தான் வேணும், நீங்க மட்டும் வேணும் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னான். அதனால அவனோட அன்புக்கு இணங்க கிருஷ்ணர் வந்து அவ பக்கம் சேர்ந்திருக்கார், மாண்டவர்கள் பக்கம் இருக்கார். அதனால அவ நாராயண சேனை எடுத்துட்டு போனா என்ன, அந்த மாதிரி 100 நாராயண சேனை கிருஷ்ணரால பண்ணி கொடுக்க முடியும் அதுக்கு. ஏன்னா கிருஷ்ணர் பகவான்கிறது தெரிஞ்சு போகுது. நமக்கெல்லாம் தெரியும். இப்போ அவருக்கு அர்ஜுனனுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால வந்து அவர் ஹியூமன் பர்சனாக இருந்தா கூட கடவுள்னா தனியா இருக்க மாட்டார். அவர் மனுஷாலாவே தான் இருந்தார் இல்லையா? அதனாலதான் 2 கைக்குள்ள ஷாம் சுந்தர் ஃபார்ம்ல தான் இருந்தார். அதெல்லாம் அப்புறமா வர வர ஒவ்வொரு சாப்டர்லையும் சொல்லித்தரேன். ஸோ இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த 5 காரணத்துக்காக அவன் பண்ண மாட்டேன்னு குழம்பிய மனநிலையில் இருக்கான். அடுத்த நாளைக்கு 2வது சாப்டர்ல அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கீதாவினுடைய பூரா சாராம்சமும் நாளைக்கு கிடைச்சிடும். 72 ஸ்லோகங்கள். ஆனா இதே டயத்துல நான் முடிச்சு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. கவலைப்படாதுக்கு, ஆஃபீஸ் வருவாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்காது. எவ்வளவு பேசிக்கு உங்களுக்கு வேணுங்கிற பாயிண்ட்டை மட்டும் நான் கரெக்டாக கொடுத்துட்றேன் கண்டிப்பாக. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிச்சுக்கலாம். நான் இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவேன். நீங்களும் என் கூட சேர்ந்துட்டு ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க. ஓகே. வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துப்பியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ் கமலாஜி பாடுங்க. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोगो नाम प्रथमोऽध्यायः। अस्मिन् परात्मन्ननुपातकल्पे त्वमित्थमुत्थापितपद्मयोनि अनन्तरूपा मम रोगराशि